பார்க்க போகிறது ஒரு குட்டி கதையை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே கதைன்னா ரொம்ப பிடிக்கும் தானே? வாங்க அந்த கதை என்னன்னு பார்த்துட்டு அதனுடைய நீதி என்னன்னு பார்க்கலாம். வாங்க குட்டீஸ், கதைக்குள்ளே போகலாமா? என்ன கதைன்னு பாருங்க. எலிகளும் யானைகளும். ஆற்றின் கரையில் ஒரு எலி கூட்டம் மகிழ்வோடு வசித்து வந்தது. ஒரு நாள் ஒரு யானை கூட்டம் தண்ணீரை தேடி அங்கு வந்தது. அப்போது யானைகளின் கால்களுக்கு கீழ் மிதிப்பட்டு பல எலிகள் கொல்லப்பட்டன. யானை கூட்ட தலைவனோடு எலி கூட்ட தலைவன் பேசினால் எலிகள் இறப்பதை தடுக்கலாம் என்றும் அதற்காக ஒரு கூட்டத்தை கூட்ட எலி கூட்ட தலைவன் எண்ணியது. அக்கூட்டத்தில் எலி கூட்ட தலைவன் யானைகளிடம் அவை வேறு இடத்திற்கு செல்லுமாறு தாழ்ந்து கேட்டது. யானை கூட்ட தலைவன் ஒத்துக்கொண்டது. யானைகள் வேறு இடத்திற்கு சென்றதும் யானைகளை வேட்டைக்காரர்கள் வந்து பிடித்து மரங்களில் கயிறால் கட்டி வைத்தார்கள். அவற்றையெல்லாம் எலி கூட்ட தலைவன் பார்த்து கொண்டே இருந்தது. அன்றைய இரவு எலிகள் எல்லாம் யானைகளிடம் சென்று அவற்றை கட்டியிருந்த கயிறுகளை கடித்து யானைகளை காப்பாற்றின. எல்லா யானைகளும் எலிகளுக்கு நன்றி சொல்லி அங்கிருந்து அகன்றன. நீதி: தோற்றம் கண்டு யாரையும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். குட்டீஸ், இந்த நீதியிலிருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? எலிகள் யானைகளை விட உருவத்தில் சிறியவைகளாக இருந்தாலும் எலிகள்தான் யானைகளுக்கு தக்க சமயத்தில் உதவி செய்தன.